தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மசிக் ரஹ்மான். நீ வந்து டெக் தமிழ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம போக்கோ X3 ஸ்மார்ட் ஃபோன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணி போக்கோ அப்படிங்கிற ஃபோனில் என்னென்ன எடுத்துருக்காங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த போக்கோ X3 பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி அப்படி இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ளஸ் லைக் ஷேர் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போக்கோ X3 ஒரு பாக்ஸ். ஸோ இங்கே போக்கோங்கிற மேடம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, X3ங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா போக்கோ X3ங்கிற சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக் ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. குவால்காம் ஸ்னாப்ட்ராகன் 732G லிக்விட் கூல் டெக்னாலஜிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கேமிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 6000 mAh பேட்டரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வாங்கிக்கிற வேரியன்ட்னு பார்த்தீங்கன்னா 8GB RAM 128GB வேரியன்ட். ஸோ கலர்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ கிரே. ஓகே, ஸோ இதோட ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ இதான் ஃபோன். இதுக்குள்ள வந்து ஒரு போக்கோங்கிற வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ்குள்ளே என்னென்னா ஒரு சிம்மேட்டிக் பின், ஸோ ஒரு டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெகுலர் லீஃப்லெட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்கோ X3 ஃபோன் இருக்குது. ஸோ இந்த ஃபோனை சைடில் வச்சுட்டு இதில் வேறெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்லா இது பில்டு சூப்பராக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல விஷயம். ஸோ இதெல்லாம் ஓரத்தில் வச்சுட்டு நம்ம ஃபோனை பார்ப்போம். ஸோ இதுதான் போக்கோ X3. ஸோ கவர்லேருந்து எடுப்போம். ஸோ இந்த கலர் ஷேடோ கூட நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ பிளாக் ஒரு இன்னும் பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ போக்கோ X2ல வந்து ஒரு கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. இது சின்ன டவுன் கிரேட். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா போக்கோங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க பிராண்டிங்க. அதுக்கப்புறம் சென்டரில் சர்க்குலர் மோஷனில் ஒரு கேமரா நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு குவாட் கேமரா செட்டப், பிரைமரி 61 MP. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஸோ இப்போ ஃபோனுக்கு ஒரு ஃபஸ்ட் போட்டு கொடுத்துடலாம். ஸோ போக்கோங்கிறது வருது. ஸோ நம்ம இந்த சைடில் எவ்வளோ அது வேறெல்லாம் நம்ம ஃபீட்ஸ் ஓவர்வியூ கொடுத்துருக்கேன். ஸோ சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பட்டன் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் டபுள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வால்யூம் ராக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் உள்ள ஃப்ரேம் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். ஸோ இந்த பாட்டம்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சி கொடுத்துருக்காங்க, போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்பீக்கர் வேண்டி கொடுத்துருக்காங்க, ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க, இன்னொரு நல்ல விஷயம். ஸோ சைடில் வந்து ஒரு சிம் ட்ரே கொடுத்துருக்காங்க. டாப்லன்னு பார்த்தீங்கன்னா ஐஆர் பிளாஸ்டர் ப்ளஸ் ஒரு செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸோ பூட் ஆகிட்டு ஸோ ஃபோன் எம்ஐயூவில் தான் ரன் ஆகுது. ஸோ இதான் அதோட ஹோம் ஸ்க்ரீன். ஸோ இங்கே சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா MIUI 12 Android 10 மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோன் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஸ்னாப்ட்ராகன் 732G ஒரு லிக்விட் கூல் டெக்னாலஜியோடு இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கேமிங்க்கு வேறு லெவலில் இருக்கும் இந்த ஃபோனு. ஸோ லேப் ட்ரைவர் நம்மளே எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ போக்கோ ஃபோனில் வந்து ஆட்ஸ் அவ்வளோ வராதுன்னு MI கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு 64 MP கேமரா கொடுத்துருக்காங்க. பிரைமரி 64 MP ப்ளஸ் 8 MP அல்ட்ரா வைடு ப்ளஸ் 2 MP டெப்த் சென்சர் ப்ளஸ் 2 MP மேக்ரோ சென்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி லைஃபும் நல்லா இருக்குது. நாங்கள் யூசர்கிட்ட கேட்டோம். ஸோ அவங்க சொல்கிறாங்க நல்லா பேட்டரி லைஃப் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க, சைடு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 MP செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே சாஃப்ட்வேர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இங்கே பில்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாலும் பிளாஸ்டிக் ஃபீல் மாதிரி இல்லை, பின்னாடி ஒரு கிளாஸ் மாதிரி தான் இன்னும் இருக்குது. ஸோ இந்த ஃபோனோட ரிவ்யூ ப்ளஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் சின்ன வீடியோவுக்கு. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டாடா பபாய், see you.